ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தாம்பரம் டு மகேந்திரா சிட்டி வரைக்கும் ஒரு சின்ன ரைடு ஒன்று. கிளம்பிட்டோம், அப்படியே மெதுவாக மூவ் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ சப்போஸ் யாரும் மேடவாக்கம் யாரும் போகிற மாதிரி இருந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஏறிடுங்க. பாலத்து மேலே முடிச்சு போகிறதா இருந்தாலும் லெஃப்ட் சைடில் ஏறிட்டு அந்த சர்க்கிளில் ரைட் சைடில் போய்க்கலாம். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சப்போஸ் ரயில்வே ஸ்டேஷன் வர்றவங்க கீழேயே வந்துடுவாங்க. நீங்கள் யூட்டன் அடிக்கிறா இருந்தால் மேலே பாலத்து மேலே எடுத்து யூட்டன் அடிச்சுட்டு வந்துடுங்க. சப்போஸ் கீழே வந்துட்டீங்க அப்படின்னா யூட்டன் அடிக்கிறது கஷ்டம். கார்லலாம் வர்றீங்க அப்படின்னா இரும்புலியூர் போயே சுற்றி தான் வர முடியும் அப்புறம். அதனால் அதை எப்பவும் மைண்டில் வச்சுக்கிறேங்க. லெஃப்ட்டில் ஏறிடுங்க. இல்லை நம்ம நேராக பெருங்கலத்தூர் அந்த மாதிரி போகிறோம், நம்ம ஸ்ட்ரைட்டாக எப்பவும் போல் போக வேண்டியதான். இந்த மாதிரி இந்த சர்க்கிளில் நீங்கள் மேடவாக்கம் போகலாம், ரைட் சைடில் முடிச்சுட்டு போகலாம். பைபாஸை பிடிக்கிறா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கீழே போய்ட்டு ஏறிக்கலாம். நம்ம இந்த சர்க்கிள் நீங்கள் எப்படி வேணால் போய்க்கலாம். தான் கொஞ்சம் ஸ்லோ மோஷனில் போட்டுவிட்டேன். அப்படியே நம்ம மூவ் பண்ணியாச்சு. அப்படியே ரயில்வே ட்ராக்கை ஒட்டியே ஒரு 1 கிலோமீட்டர் போயிட்டுருப்போம், இரும்புலியூர் வரைக்கும். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ட்ரெயின் போகல, நான் போகலே ஒரு ட்ரெயின் போயிட்டு இருந்துச்சு, லோக்கல் ட்ரெயின் மூவ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இருக்க போய் பிடிச்சிடலாம். ஓகே, ட்ரெயின் எப்படி சொல்லிட்டோ லெஃப்ட் சைடில் நிற்கிது. அப்படியே பார்த்து ஓவர்டேக் அடிச்சலான்னு பார்த்தா ஓகே. சொல்ல மாதிரிட்டேன், தாம்பரம் அந்த சர்க்கிளில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இங்கே இரும்புலியில் இந்த இடத்துல ஒரு யூட்டன் இருக்கும். அங்கே யூட்டன் அடிச்சுட்டு இருக்கலாம் நீங்கள். ஸோ திருப்பி தாம்பரம் சைடு போகணும் அப்படின்னா ரைட் சைடில் யூட்டன் வரும். அதே மாதிரி பெருங்கலத்தூரில் உள்ள இந்த கண்ணன் நகர் அந்த மாதிரி ஸ்ட்ரீட்டு உள்ளே போகிறேன் அப்படின்னா இன்னொரு வழி ஒன்று இருக்குங்க. இந்த இரும்புலியூர் உள்ளேயே கீழே கட் பண்ணி உள்ளே போய்க்கலாம். கொஞ்சம் தூரம் ஒன்மையில் போகணும். போயிட்டு உள்ளே போனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மெயினில் போனீங்கன்னா ரயில்வே கேட் போட்டுருவாங்க. எப்படி உங்களுக்கு 1/4 மணி நேரத்துக்கு ஒரு டைம் ரயில்வே கேட் போட்டுகிட்டே இருப்பாங்க. வெயிட் பண்ணணும் 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படின்னா. இல்லை எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி இருக்குது, அவசரமாக போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த பாதையை பயன்படுத்திக்கிறீங்க. ரைட் சைடில் தெரியலைன்னா கேட்டிங்கன்னா ஒன்று சொல்லுவாங்க. அந்த பாருங்க, இது பைபாஸு, 4 ரோட் பைபாஸு ரைட் சைடில் வர்றது. சாரி, இந்த வருது பாருங்கள். அப்படியே ரைட் சைடில் போயிட்டே இருக்க வேண்டியதான். இடையில லெஃப்ட் சைடில் ஒரு ஏரியா இருக்குது, இரும்புலியூர். இரும்புலியூர் தான். இதுலேயும் கூட லெஃப்ட்டில் போய்க்கலாம் நீங்கள் உள்ள. இது அந்த இடத்துல சிக்னல் விட்டேன். perungalathur. லெஃப்ட் சைடில் ஒரு ஏரி வருது, அது பட் வியூ தெரிய மாட்டேங்குது. ரைட் சைடில் கொஞ்சம் தெரியுது பாருங்கள், அது ரயில்வே ஸ்டேஷனு, பெருங்கலத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். அது இதுதான் லெஃப்ட் சைடில் தெரியுதில்ல, இது பஸ் ஸ்டாண்டு, பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் சவுத் சைடு மதுரை, திருச்சி, மதுரை அந்த ஏரியா வர்றதுன்னா இங்கே பஸ் ஏறிக்கலாம். எனி டைம் பஸ் ஏறி நிற்கும். இங்கே தாம்பரம் இல்லாட்டம் பெருங்கலத்தூர்.
ஐடி கம்பெனி இதெல்லாம் போட்டுருக்காங்க தமிழ்நாடு அதே தவிர பண்ணாதீங்க இட்டாலி வீணா பண்ணுறது தான் காரணம் அதெல்லாம் வெள்ளத்துல உள்ள வெயில் இருக்குமா இருக்கு நம்ம ஊரில் அடிக்கிற மாதிரி ஏன்னா இட்டாலி ஸ்பெயினில் அடிக்குன்னா கோல்டு ஏன் துபாயில் வரல வெயில் அங்கே துபாயில் ஏன் வரல துபாயில் கொஞ்சம் இப்போ சீனாவே பரவாயில்ல 70 பேர் கியூர் ஆகிட்டாங்க சீனாவை லாக் பண்ணியாச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை இங்கேருந்து நம்ம பைபாஸில் போயிட்டு இருக்க வேண்டியதான் இப்போ எல்லாருமே வந்து இந்த பார்க்கு போகிறது அவன் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்களா ஆனால் இந்த இடத்துல நோட் பண்ணுங்கள் அவனை தேங்காய் உடச்சிட்டு ஒரு கோவில் ஒன்று இருக்குது தேங்காய் உடச்சிட்டு இருப்பாங்க அதெல்லாம் எதுக்கும் ரைட்லேயே ஏறி வாங்க கரெக்டாக ரோட்டில் தான் நிற்பாங்க அந்த லெஃப்ட் சைடில் எடுத்து பாருங்கள் இதுதான் வண்டலூர் பாலம்னு சொல்லுவாங்க அதாவது காஞ்சிபுரம் படப்பை மெயினாக அந்த படப்பைலாம் அந்த இதில் போய்ட்டு ரைட் சைடில் போகலாம் ஸ்ரீபெரும்புத்தூர்லாம் இங்கே மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் இதில் போய்ட்டு எல்லாம் கட் பண்ணி போய்க்கலாம் நீங்கள் படப்பைக்கிட்ட போய்ட்டு கட் பண்ணி போய்க்கலாம் ஃபுல்லாக பைபாஸ் தாங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் ஆடிட்டே இருக்கும் ஆம்புலன்ஸ்க்கு இண்டிகேட்டர் ஆஃப் பண்ண சொன்னால் ஆஃப் பண்ணணும் இல்லைன்னு நினைக்கிறேன் 500 1000 சொன்னது மாதிரி நேற்று நைட்டு யாரும் வெளியே வராதுன்னு சொல்கிறோம் பார்த்தேன் திடீர்னு தானே அறிவிச்சு 5 மணிக்கு நான் பேசுகிறேன் மேலே 2 பிரிட்ஜ் போட பாருங்கள் இதான் அவுட்டர் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்கள்ல வண்டலூர்லேருந்து அவுட்டர் ரிங் ரோடு இங்கேருந்து நீங்கள் நெமிலிச்சேரி அந்த ஏரியா ஃபுல்லாக போகலாம் அதில் போனீங்கன்னா ஏன்னா பெஸ்ட் ரோடுங்க அந்த அவுட்டர் ரிங் ரோடில் சப்போஸ் போகாதவங்க போய் பாருங்கள் அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் பைக் ரைடு பூரா அதில் தான் ஃபுல்லாக போயிட்டுருப்பாங்க அதான் ஒர்க்கு பார்த்துட்டேன் இந்த பாலெல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு நான் கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணுறது லேட்டாக தான் பண்ணுறேன் இதாங்க வண்டலூர் ஷூ லெஃப்ட் சைடில் வர்றது டக்குன்னு வர மாதிரி இந்த லெஃப்ட் சைடில் போகிறது ஈஸியாக போகலாங்க அதில் ஓஎம்ஆர் ஈஸியாக போய் ஜாயின் ஆகலாம் அந்த ரோட்டில் போனீங்கன்னா இப்போ இன்னும் கொஞ்சம் கிட்டத்தில் பஸ் ஸ்டாண்டு வர போகுதுங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி பெரிய பஸ் ஸ்டாண்டு இங்கே வருது லெஃப்ட் சைடில் இந்த ஒரு பில்டிங் தெரியும் பாருங்க இது ஒரு பார்க் மாதிரிங்க செம்ம பில்டிங் ஹோட்டலாக எனக்கு தெரியல நான் உள்ளே போயிருக்கேன் நல்லாயிருக்கும் செம்ம சூப்பராக இருக்கும் வாய்ப்பு கிடைச்சா போய் பாருங்க அந்த இடத்துல தாங்க அந்த லெஃப்ட் சைடில் தாங்க பஸ் ஸ்டாண்ட் வருது பெரிய பஸ் ஸ்டாண்ட் வருது நீங்கள் பொங்கல் இந்த மாதிரி டயத்தில் கூட இங்கே கொண்டாந்து போட்டுருவாங்க இப்போ சவுத் சைட்லாம் போகிறேன்னா திருச்சி புதுக்கோட்டை மதுரை எல்லாம் போகிறேன்னா இங்கே கொண்டாந்து போட்டுருவாங்க அது மாதிரி நிரந்தர பஸ் ஸ்டாண்டு இங்கே வரப்போகுது கோயம்பேடு மாதிரி பெரிய பஸ் ஸ்டாண்டு
இடத்துலலாம் யூடியூப் பார்த்து எடுங்க. அதனால் நிறைய டைம் அனுபவப்பட்டிருக்கேன். இந்த ஏரியாலாம் முன்னாடிலாம் டெவலப்பே இல்லைங்க, இப்போல்லாம் செம்ம டெவலப் ஆகிடுச்சு.
வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.